கவியரசு வைரமுத்து. வைரமுத்து நல்ல கருப்பு முத்து. இது நல்ல கருப்பு முத்து. இது கொள்கையிலே சற்றும் தடுமாற்றம் இல்லாத கற்பு முத்தும் கூட. கொள்கையிலே சற்றும் தடுமாற்றம் இல்லாத கற்பு முத்தும் கூட. கட்டழக முத்து. பொன்மணி வெள்ளிய கட்டழக முத்து. முட்டவிழ்ந்த சிரிப்பு முல்லை எடுத்து பட்டமரமாய் தமிழினம் ஆகிவிடலாகாதென்று பொட்டல் காடுதனை பூஞ்சோலை ஆக்குகின்ற புதுப்பாட்டு மழை பொழிகின்ற முத்து. கடல் முத்தை வெல்லுகின்ற கவிதை முத்து. இவர் பாடும் தலைப்பு பெருக்கல். என்றுமே வராது இவர் வழியில் சறுக்கல். தம்பி வைரமுத்து வருக. தமிழர் திருநாள் மகிழ்ச்சி பெருக்குக. கணக்கு தப்பாத கவியரங்க தலைவனே, கணக்கு தப்பாத கவியரங்க தலைவனே, உன் ஒவ்வொரு சொல்லுக்கும் உள்ளர்த்தம் மிக அதிகம். உன்னை ஊறுகாய் கவி என்றாய். உண்மைதான், ஊறுகாயில் தானே உப்பு மிக அதிகம். தமிழுக்கு உப்பிட்ட கவிஞன் நீ என்று ஒப்பிட்டு சொன்னாயோ? உன் ஒவ்வொரு சொல்லுக்கும் உள்ளர்த்தம் மிக அதிகம். கணக்கு பார்க்கிறேன், நீயே ஒரு கணக்கு. உன்னை பெருக்கலாம், அன்பினால் மட்டுமே பெருக்கலாம். எந்த கூட்டணியும் உன்னை கூட்டலாம், முதலமைச்சர் நீதான் என்னும் முதல் நிபந்தனையோடு. உன்னை வகுக்கலாம், இனமும் மொழியும் ஈவாய் வந்தால் உன்னை வகுக்கலாம். ஒன்று மட்டும் இயலாது, கடன் வாங்கி உன்னிடம் கழிக்கவே முடியாது. உன்னிடம் கடன் எவன் வாங்குவது, வாங்கி எவன் கழிப்பது? ஆனாலும் ஆசானே, எனக்கு மட்டும் கடன் கொடுத்தாய். நீ கடன் கொடுத்த தமிழை நான் இன்னும் கழிக்கவே இல்லை. நீ கடன் கொடுத்த தமிழை நான் இன்னும் கழிக்கவே இல்லை. நீ கொடுப்பதை நிறுத்தினால் தானே நான் கழிப்பதை யோசிப்பேன். உன் கணக்கின் விடைகள் தாமதமாகலாம், தப்பிதமானதில்லை. நீ விழிப்பானவன், தும்மும் போது கூட கண்ணை மூடாதவன். நீ ரகசியமானவன், உன் வேர்கள் எங்கெங்கே என்று உன் கிளைகளுக்கே தெரியாது. நீ ராஜதந்திரி, உனக்கு தனியாக இரத்த தானம் தேவையில்லை. யாரேனும் கைகுலுக்கினால் போதும் கவர்ந்து கொள்வாய். அஞ்சுகத்தாயும் முத்துவேலரும் இணைந்து கூட்டிய தமிழ் மாநாடே, அஞ்சுகத்தாயும் முத்துவேலரும் இணைந்து கூட்டிய தமிழ் மாநாடே, உன் தமிழுக்கு என் வணக்கம், உன் தழும்புக்கும் என் வணக்கம். சன் டிவி நேற்று வரைக்கும் இது இடுகுறி பெயர். சூரியன் தலைமை கொள்வதால் இன்று முதல் இது காரணப் பெயர். சன் டிவியே, உனக்கு என் சூரிய நமஸ்காரம். ஏ தமிழா, உனக்கு கணிதம் தெரியுமா? கணிதம் தெரிந்திருந்தால் உன் சரித்திரத்தை கழித்துவிட்டு தரித்திரத்தை பெருக்கி இருப்பாயா? தெரிந்திருந்தால் உன் கோட்டைகளை வகுக்க தெரியாமல் கோயில்களை கூட்டி இருப்பாயா? ஊர் மதிப்பை உயர்த்தி உனக்கு மதிப்பில்லாத பூஜ்யமாய் போயிருப்பாயா? கூட்டல் மறந்தாய், கழித்தல் தொலைந்தாய், வகுத்தல் இழந்தாய். இன்று வரை நீ மறக்காமல் இருப்பது பெருக்கல் மட்டும்தான். பழைய தமிழன் ராஜ்யம் பெருக்கினான், புதிய தமிழன் வீதி பெருக்கினான். நீ மறக்காமல் இருப்பது பெருக்கல் மட்டும்தான். இது என்ன அவலம்? வரிசைகள் செய்து கப்பம் பெற்றவன் பழந்தமிழன், வரிசை வரிசையாய் ரேஷன் கடையில் புது தமிழன். தமிழா, தமிழா, உன் வாழ்க்கை வயிற்றை தாண்டி இன்னும் இதயத்துக்கு வரவில்லையே. வயிற்றுக்கும் இதயத்துக்கும் இருக்கும் தூரம் என்னவோ 7 சென்டிமீட்டர் தான். வயிற்றுக்கும் இதயத்துக்கும்
இருக்கும் தூரம் என்னவோ 7 சென்டிமீட்டர் தான். இந்த 7 சென்டிமீட்டர் கடக்கவா 17 நூற்றாண்டு பயணம்? தமிழா, நீ வயிற்றை தாண்டி இன்னும் இதயத்துக்கே வரவில்லையே. நீ வயிற்றை எப்போது கடக்க, வாழ்க்கையை எப்போது பெருக்க? நீ மயில்பொறியை கற்பனை செய்தாய், ஆனால் பறந்தவன் வேறொருவன். நீ அணுவை துளைக்க கற்பனை செய்தாய், ஆனால் துளைத்தவன் வேறொருவன். நீ நீண்ட காலமாய் நிலாவை அழைத்தாய், ஆனால் தொட்டவன் வேறொருவன். நீ கற்பனை மட்டுமே பெருக்கினாய், கரங்களை ஏனடா சுருக்கினாய்? சொல் தமிழா, சொல். 17 நூற்றாண்டாய் என்ன செய்கிறாய்? உன் வாழ்நாளில் 66,000 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறாய். 4 கோடி முறை இமைத்து முடிக்கிறாய். 3 1 பங்கு தூங்கி கிடக்கிறாய். 35,000 கிலோ உண்டு கொழுக்கிறாய். அதாவது இந்திய யானைகள் 7 தின்கிறாய். அதற்கு மேல் காற்று உன்னை ஏற்றுக்கொள்ளாததால் கடைசியில் மரிக்கிறாய். நீ பசியை மட்டுமே பெருக்கினாய், ரசனையை ஏனடா சுருக்கினாய்? பயன்படுத்தாத வானம், பயன்படுத்தாத சூரியன், பயன்படுத்தாத வாழ்க்கை, பயன்படுத்தாத மூளை பாக்கி உள்ளதை அறிவாயா? பெருக்கு, உன் ரசனை பெருக்கு. எழு, அங்குலம் அங்குலமாய் விடியும் அதிகாலை பார். இரவு மங்கை தன் அவிழ்ந்த கூந்தலை அள்ளி முடிக்கும் அழகு பார். கிழக்கின் தாழ்வாரத்தில் வார்த்தைக்கு சிக்காத பல வண்ணங்கள் பார். இரவு தொலைத்து விட்ட நட்சத்திரங்கள் பனித்துளிகளாய் பூமியில் படுத்து கிடப்பது பார். பறவைகளின் அலாரம் ஒலிக்க, பறவைகளின் அலாரம் ஒலிக்க சோம்பல் முறிக்கும் தாமரைகள் பார். காலங்காலமாய் தன் பெயரின் முதல் எழுத்தை மட்டுமே கூவிக்கொண்டிருக்கும் குயில் கேள். செவியிற் சுவை உணரா வாயுணர்வு தமிழா, உன் சூழ்ச்சிகள் சுருக்கு, சுவைகளை பெருக்கு. எல்லா கணக்கும் ஒரே கணக்கன்று, மனக்கணக்கு வேறு, மனித கணக்கு வேறு. ஒன்றை ஒன்றால் பெருக்கினால் 1 என்றவன் கணிதன், ஒன்றை ஒன்றால் பெருக்கினால் 3 என்றவன் மனிதன். இந்தியனுக்கு தெரிந்த ஒரே வாய்பாடு பெருக்கல் வாய்பாடு. அது பெண்களால், அது எண்களால் கற்றுக்கொண்ட வாய்பாடல்ல, பெண்களால் கற்றுக்கொண்ட வாய்பாடு. அவன் பெருக்கலை நிறுத்தி வகுக்க பழகாவிட்டால் இந்த தீபகற்பம் மூழ்கி தீவாக மாறிவிடும். போகி பண்டிகை கொண்டாடும் புதிய தமிழா, உனக்கு கழிக்கவும் தெரியவில்லை, பெருக்கவும் தெரியவில்லை. நீ குப்பைகளை வீட்டுக்குள் போட்டுவிட்டு கூடைகளை மட்டுமே கொளுத்தி திரிகிறாய். உன் சோம்பலை எப்போது சுட்டரிக்கப் போகிறாய்? உன் பொய்களை எப்போது பொசுக்கப் போகிறாய்? உன் குழப்பத்தை எப்போது கொளுத்தப் போகிறாய்? உன் பொறாமைக்கு எப்போது தீ வைக்கப் போகிறாய்? ஏ இனமே, இப்படியே நீ இருந்து தொலைத்தால் அன்னம் போல் அன்றில் போல் அபிதான சிந்தாமணியின் அடுத்த பதிப்பில் இடம்பெறுவாய். வீரயுகம் முடிந்தது, பக்தி யுகம் தளர்ந்தது, கல்வி யுகத்தில் நீ கால் வைத்திருக்கிறாய். இனமே, அறிவாள் ஆயுதம் போதும், அறிவாயுதம் என்று. இதோ இந்த நூற்றாண்டு கால விருட்சத்தில் கடந்து கொள்ளப் போகிறது. எனக்குள் அடுத்த நூற்றாண்டு கணக்கு ஆரம்பமாகிவிட்டது. அடுத்த நூற்றாண்டில் சொந்தம், பந்தம், பாசம் இருக்குமா? இல்லை சோதனை குழாயில் தாய்ப்பால் வெடியுமா? சூரிய சக்தியில் வாகனம் ஓடுமா? இல்லை வாகன புகையில் சூரியன் கருக்குமா? சமையல் வாயு சரியாய் கிட்டுமா? இல்லை அதே சிலிண்டரில் ஆக்சிஜன் விற்குமா? ஜெர்மன் சுவர் போல் வேதம் இடியுமா? இல்லை சோவியத் நாடு போல் சுவர்கள் எழும்புமா? தேசமே இணைந்து வீடாய் மாறுமா? இல்லை ஒவ்வொரு வீடும் ஒரு தேசமாய் போகுமா? நிலவில் மனிதன் நிலை கொண்டு விட்டால் நிலாவிலிருந்து கிரணம் ஒழியுமா? இல்லை நித்தம் ஒரு முறை ரத்தம் வழியுமா? செயற்கை கோள்களை பூமி இயக்குமா? இல்லை செயற்கை கோள்கள் பூமியை இயக்குமா? காதல் கண்களில் தொடங்கி இதயத்தில் நிறையுமா? இல்லை படுக்கையில் தொடங்கி படுக்கையில் முடியுமா? ஆயுதம் அழிந்து மானுடம் மிஞ்சுமா? இல்லை மானுடம் அழிந்து ஆயுதம் எஞ்சுமா? ஏ மனிதா, இப்போதிருந்தே கணக்கு போடு. அன்பு கூட்டு, ஆயுதம் கழி, அறிவை வகு, அமைதி பெருக்கு. வணக்கம்.